வணக்கம், நான் உங்கள் வெங்கடேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து யுனிக்ஸோட குயிக் சார்ஜர். வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது ஒரு சார்ஜிங் ஹெட்டு, ஒரு டேட்டா கேபிள் வருது. இது அட் அ டைமில் வந்து 2 ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. 2 USB கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இது அவுட்புட் வந்து 5 வோல்ட்டு 2.4 ஆம்ப்ஸு. பாருங்கள், உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் தெரியும்னு நினைக்கிறேன். இதோட டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரிக்கு இந்த சார்ஜர் யூஸ் பண்ணும்போது இந்த சார்ஜிங் ஹெட்டில் ஒரு க்ளோயிங் லைட் இருக்குது. அது ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க இந்த சார்ஜரை நம்ம இப்போ யூஸ் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இந்த சார்ஜரை ஆன் பண்ணோன்னே ஒரு அழகாக ஒரு ப்ளூ கலர் லைட் வந்து க்ளோ ஆகுது. இது பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. இப்போ நான் லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி க்ளோ ஆகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படி நம்ம நைட் டைம் தான் ஃபோன் சார்ஜ் போடுவோம், இது ஒரு நைட் டைம் லேம்ப் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.